வீட்ல ஒரு சின்ன இடமோ ஒரு 2 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடிஞ்சுனா உங்களாலயோ உங்க மொத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா மாற முடியும். அண்ட் பெட்ரோல் பங்க்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த பிசினஸ்க்கான டிமாண்டும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அண்ட் முக்கியமா நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் புக் பண்றீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேற யாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் தர மாட்டாங்க. அண்ட் இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரெக்யர்மெண்ட்டோ இல்ல எக்ஸ்பீரியன்ஸோ தேவையில்லை. என்ன பிசினஸ் எப்படி பண்ணலாம்ன்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா டீடைலா சொல்றேன். வீடியோ மிஸ் ஆகாம சேவ் பண்ணி இந்த மாதிரி வேற லெவல் ஐடியாஸ் ரெகுலர் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிசினஸ் வரது இல்லைங்க, இன்ஜின் ஆயில் டிஸ்ட்ரிபியூஷன் பிசினஸ் தான். பெட்ரோல் டீசல் வண்டி ஓட்டக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் மாசம் இல்ல 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த இன்ஜின் ஆயில் மாத்தி ஆகணும்னு. அந்த இன்ஜின் ஆயிலுக்கான மார்க்கெட் சைஸ் பாத்தீங்கன்னா 36 லட்சம் கோடின்னு சொல்றாங்க. அதுக்கான டிமாண்ட் பாத்தீங்கன்னா வருஷம் grow ஆகிட்டே தான் இருக்கு. அண்ட் இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல புக் பண்றீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மெக்கானிக் ஷாப், ஆட்டோமொபைல் ஷாப்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் இந்த இன்ஜின் ஆயில் மாத்துவாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு அவங்க ப்ராடக்ட்டை சப்ளை பண்ணி காசு பார்க்க வேண்டியதான். செம்ம ஐடியாவா இருக்கு. பட் எப்படி பண்றதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 10 கடைன்னு சொல்லி மாசம் 20 நாள் வேலை பார்த்தாலே குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 2 ஆர்டர் வந்துச்சுனா கூட ஒரு மாசத்துக்கு 40 கடையில் ஆர்டர் எடுக்க முடியும். ஒன்ஸ் எஃபோர்ட் போட்டு கிளையன்ட் பிடிச்சிட்டா போதும், ஒரு ரிப்பீட்டடா ஆர்டர் வர ஆரம்பிக்கும். ஒன்ஸ் அப்படி ஆர்டர் வர ஆரம்பிச்சதுன்னா ஒரு ஆளை வேலைக்கு போட்டு அடுத்த ஏரியா அடுத்த ப்ராடக்ட்னு சொல்லிட்டு உங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் பிசினஸ் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போலாம். அதெல்லாம் ஓகே தான். இந்த இன்ஜின் ஆயில் எங்க போய் வாங்குறது, எந்த பிராண்ட் நான் சூஸ் பண்றது கேட்டீங்கன்னா R3K பெட்ரோலியம் மாதிரியான ஒரு 83 வருஷம் லெகசி இருக்கக்கூடிய பிராண்டை சூஸ் பண்ணலாம். ஏன்னா இவங்க மட்டும் தான் ஒரு என்டையர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு டிஸ்ட்ரிபியூஷன் தந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவ்ளோ கம்மி இன்வெஸ்ட்மென்ட்ல இவ்ளோ பெரிய ஸ்கோப் மத்த பிராண்ட்ஸ் தர மாதிரி எனக்கு தெரியல. அண்ட் இந்த பிராண்ட் கிட்ட மார்க்கெட்டுக்கு தேவையான எல்லா டைப்ஸ் ஆஃப் ஆயில்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம 300 ml ஆரம்பிச்சு 210 லிட்டர் பேரல் வரைக்கும் உங்களுக்கு சப்ளை பண்றாங்க. அண்ட் இன்னும் இந்த பிசினஸ் எப்படி பண்ணணும், உங்க ஏரியால ஃபர்ஸ்ட் எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸ் தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணுங்க, அப்படியே கீழ கமெண்ட்ல கேளுங்க. உங்க டைம் டாக்டர் சென்ட் பண்றேன். அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு பண்ணா சூப்பரான பிசினஸ் பண்ண ஆசைப்படக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு கேளுங்க. அடுத்த சூப்பரான ஐடியாவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாடா பை பை.